Hi friends, welcome back to Sirisha's Kitchen and Lifestyle. நம்ம சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா வாயில போட்டோனே கரையக்கூடிய கோதுமை மாவு ஹல்வா தாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இப்போ கோதுமை மாவு ஹல்வா பண்றதுக்கு ஒரு கடாயில சின்ன கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். அதுல முந்திரி பருப்பை வறுத்து தனியா எடுத்து வச்சுக்கலாம். எந்த கப்பில் நெய் எடுத்தோமோ அதே கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து அந்த நெய்யில் வறுத்துக்கலாம். பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வரணும். கட்டி இல்லாமல் நல்லா வறுத்துக்கலாம். அதே சமயம் நம்ம சக்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். எந்த கப்பால் கோதுமை மாவு நெய் எடுத்தனோ அதே கப்பு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரையும் 2 கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றி சர்க்கரை கரைஞ்சி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. கம்பி பாகு அந்த மாதிரிலாம் தேவைப்படாது. அப்படியே சைடில் கோதுமை மாவு நல்லா கிளறிக்கலாம். ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ நமக்கு சக்கரை பாகு தயாராகிடுச்சு. நல்லா கொதிக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோதுமை மாவில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இது கொதிக்க கொதிக்க ஊற்றும் போது நல்லா அந்த ஹல்வா கலருக்கு சேஞ்ச் ஆகுது பாருங்கள். சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு டார்க் ப்ரௌனில் மாறிடுச்சு. பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்குது. ஆனால் உடனே இது நல்லா இறுகிடும். கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம டீ காஃபி போடுற சமயத்திலே இந்த ஹல்வாவை தயார் பண்ணிடலாம். ரொம்ப சுவையாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே ஒரு 10 நிமிஷத்தில் ஹல்வா தயார் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சின்ன கப்பலுக்கு தான் கோதுமை மாவு எடுத்தேன். எவ்வளோ ஹல்வா வந்திருக்கு பாருங்கள். பார்த்திங்கன்னா நெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. ஹல்வா தயாராகிடுச்சு. இதில் ஏலக்காய் தூளையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கிற முந்திரியும் சேர்த்தோன்னா சூப்பரான சுவையான ஹல்வா தயாராகிடும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல வீடியோஸை பார்க்க சிரிஷாஸ் கிச்சன் அண்ட் லைஃப் ஸ்டைலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.